வெல்கம் டு சிம்பிளி ஷென்பா. இன்றைக்கி நம்ம தும்மல் ப்ளஸ் அலர்ஜி சம்மந்தப்பட்ட பிரச்சனைக்கான மருந்து தாங்க என்னங்கிறது பார்க்க போகிறோம். தும்மல்லாம் பார்த்திங்கன்னா சும்மா சாதாரணமாக நம்ம காலையில் எழுந்திரிச்சு அந்த 2 தும்மல் தும்புறோமே அந்த மாதிரி கிடையாது. சில பேர் பார்த்திங்கன்னா கண்டினியூஸாக 10 அல்லது 20 தும்மல் கண்டினியூஸாக வந்துகிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, சில பேர்த்துக்கு கிளைமேட் மாறும்போது பார்த்திங்கன்னா தும்மல் வந்துகிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் லைட்டாக வீடு பெருக்கிறோம், வீடு க்ளீன் பண்ணுறோங்கிறபோது தும்மல் கண்டினியூஸாக வரும். அது மட்டும் கிடையாது, சில பேர்த்துக்கு தாடிச்சாலே தும்மல் கண்டினியூஸாக இருக்கும். அப்புறம் வெளியே ட்ராவல் பண்ணும்போது அந்த பொல்யூஷன்னால் தும்மல் வரும். நிறைய அலர்ஜி சம்மந்தப்பட்டமான தும்மல்கள் எல்லாமே சில பேர்த்துக்கு இருக்குங்க. இந்த பிரச்சனைக்கான சிம்பிளான மருந்து நம்ம எல்லாத்துக்கிட்டையுமே இருக்குங்க. வீட்டில் ஆல்மோஸ்ட் எல்லாருமே வச்சுருப்போம். ஒன்றும் கிடையாதுங்க, மஞ்சள் தான். அது கூடவே பார்த்திங்கன்னா சுத்தமான தேன். மஞ்சள் பார்த்திங்கன்னா 10 கிராம் எடுத்திருக்கேன். அது கூடவே தேன் சேர்த்துக்கலாம். இந்த ஸ்பூனில் 1 ஸ்பூன் தேன் எடுத்துக்கோங்க. அதை நல்லா கலந்து விட்டுடுங்க. மஞ்சள் எவ்வளோ ஒரு ஆன்டிபயோட்டிக்னு சொல்லி உங்கள் எல்லாத்துக்குமே நல்லாவே தெரியுங்க. அதே மாதிரி தான் தேனும். மஞ்சள் எவ்வளோ ஒரு நல்லதுங்கிறது நமக்கு தாங்க தெரியல. ஃபாரின்லலாம் பார்த்திங்கன்னா காப்பிரைட் வாங்கி அவங்க தான் மருந்து அதை யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி பண்ணிக்கோங்க. தும்மல் கண்டினியூஸாக இருக்குங்கிறவங்க பார்த்திங்கன்னா காலையில் 10 அல்லது 20 தும்மல் அப்படியே வந்துகிட்டே இருக்குமாங்க. சில பேர் அவங்க ஒரு 48 நாள் ரெகுலராக இதை எடுத்துக்கோங்க. இதை காலையில் இல்லை எனக்கு சளி பிரச்சனை மட்டும்தான் அந்த மாதிரி இருக்கிறவங்க 3 அல்லது 4 நாள் எடுத்திங்கன்னா போதும். தேனும் மஞ்சளும் பார்த்திங்கன்னா நம்ம உடம்புல குட் பாக்டீரியாஸை அதிகமாக உற்பத்தி செய்யுதுங்க. ஆயுர்வேத மருத்துவத்தில் பார்த்திங்கன்னா மஞ்சள் அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. இது செரிமான பிரச்சனை, கல்லீரல் பிரச்சனை, கிருமிகளால் ஏற்படும் தொற்றுகள் இது எல்லாத்தையுமே குணப்படுத்துதுங்க. சிறுநீரக பாதையில் இருக்கிற தொற்றை இது குணப்படுத்துதுங்க. அதுக்கப்புறம் புற்றுநோயோட தாக்கத்தை இது குறைக்குது. இது எப்படி சாப்பிட்ணுன்னு பார்த்தீங்கன்னா தினமும் வெறும் வயிற்றில், அதாவது சாப்பாட்டுக்கு முன்னாடி சாப்பிட்ணுங்க. இந்த 1 ஸ்பூன் அளவு சாப்பிட்டிங்கன்னா போதும். இது எப்படி சாப்பிட்ணுன்னு பார்த்தீங்கன்னா இது வாயில் நம்ம அப்படியே வச்சு அந்த உமிழ்நீரோட கலந்து தான் சாப்பிட்ணும். இது நமக்கு இப்படி சாப்பிட முடியல, இப்படியே சாப்பிட கஷ்டமாக இருக்குங்கிறவங்க இந்த தேனையும் மஞ்சளையும் கொஞ்சம் ஒரு வார்ம் வாட்டரில் கலக்கிட்டு நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வாயில் வச்சு சப்பி அப்படியே குடிச்சிக்கலாம். அலர்ஜி ப்ளஸ் அடுக்கடுக்காக தும்முறவங்க இதை ட்ரை பண்ணி பாருங்கள். 48 நாள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். சிம்பிளி ஷென்பா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. தேங்க்யூ.